ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அப்டேட்டுக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய ஈவெண்ட் அண்ட் கேரக்டர் அண்ட் பெட் நிறைய விதமான அப்டேட் வரப்போகுது நண்பா. அதை பார்த்தா நண்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி வந்துடக்கூடிய இந்த டாப் அப் ஈவெண்ட்டை பற்றி பார்த்துருந்தோம் நண்பா. இந்த 100 டைமண்ட் டாப் அப் பண்ணினா இந்த டெத் பேக்ன்ற ஒரு பேகு கிடைக்கும் நண்பா. பேக் நல்லா இருக்கு நண்பா. அப்புறம் 500 டைமண்ட்டுக்கு இந்த கேல் காஸ்டியூம் விட்டுருவாங்க நண்பா. அதையும் வாங்க மாட்டோம் நண்பா. அது யார் யார் வாங்கினோம் வாங்கிக்கோங்க நண்பா. நாங்களும் பிளேயர் தான் சார். வெரி தரமா இருக்கும். நம்ம தான் இனிமேல் தான் நமக்கு வரப்போகக்கூடிய அப்டேட்டை பற்றி தான் நண்பா நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட்டில் இந்த கேரக்டர் தான் நண்பா புதுசாக ஒரு கேரக்டர் ஒன்று விட போகிறானுங்க. இந்த லுக்கேட்டா என்ற கேரக்டர் தான் நண்பா வரப்போகுது. அப்புறம் இந்த பெட்டு வரப்போகுது நண்பா. இந்த பெங்குயின் பெட்டு வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம் நண்பா. இதோட பவர் கேட்டினாலே அசந்து போயிடுவீங்க நண்பா. அந்த மாதிரி பவர் இது கொடுத்துருக்கானுங்கன்னே சொல்லலாம். அந்த கேரக்டர் இருக்குல்ல நண்பா, அந்த கேரக்டரோட பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு நார்மலாக ஹெச்பி 200 தான் இருக்கும். பட் ஆனால் இந்த கேரக்டரை வச்சுட்டு போனீங்கன்னா 250 இருக்கும் நண்பா. 250 இல்லை சார் நண்பா, 235 இருக்கும் நண்பா. அப்புறம் இந்த பெட்டு தான் நண்பா. இந்த பெட்டோட பவரை கேளுங்களா. பெட்டு நம்மக்கிட்ட இப்போ சர்வே பண்ணின்னு வச்சிங்கன்னா, உங்ககிட்ட க்ளோவால் இல்லாத சமயத்தில் உங்ககிட்ட ஒரு மேட்ச்சில் எத்தனை க்ளோவால் தரும்னு தெரியல. பட் ஆனால் க்ளோவால் தரக்கூடிய ஒரு பெட்டாக தான் நண்பா இது இருக்குதுன்னு சொல்லலாம். அது க்ளோவாலை அள்ளி தரக்கூடிய ஒரு பறவை அப்படி கூட சொல்லலாம் நண்பா. இன்னத்து ஆனால் பெட்டை நல்லா வச்சிருக்கானுங்க. செம்மையாக இருக்கு நண்பா. இதுவரை கொடுத்த பெட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பெட்டுன்னு சொல்லலாம் இந்த பெங்குயின் பெட்டு. வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்கின் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது நண்பா. இந்த ஸ்கின்னு எப்படினாலும் நம்ம இருந்த டைமண்ட் கறந்துருவான்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்குது. பட் ஆனால் இந்த பெட்டி எப்படி தரப்போகிறான்னு தான் தெரியல. பட் அதை நம்ம பொறுத்து தான் நண்பா பார்க்கலாம். இதுனடா என்ன திடீர்னு நீ விளாண்டுட்டு இருக்கியாடான்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை நண்பா, ஏதோ ஒரு அப்டேட்டு தான் இது ஒரு நியூ லாபி நண்பா. நமக்கு வரப்போடவே அப்டேட்டுக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய ஒரு லாபி தான் நண்பா இது. இந்த லாபி கூடிய நல்லா இல்லை. இப்போ இருக்கக்கூடிய லாபியோ கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனால் இது எதை வச்சு செஞ்சுருக்கானுங்க, கொஞ்சம் காசு பத்தலை போல். அதனால தான் இப்படி வச்சு செஞ்சுருக்கானுங்க. நல்லா இருக்குது ஏதோ. சரி பாடுறா, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாடுறா, இங்கெல்லாம் எவன்டா வர போகிறான். நாங்களாம் அங்கேயே சுற்றின்னு இருப்போம். இது பாம் ஸ்குவாட் நண்பா. என்ன இது வரைக்கும் பாம் ஸ்குவாட் ஈவெண்ட்டே விளாண்டது நண்பா. நேற்று ஃப்ரெண்டும் கூட்டானுங்க வாடா சும்மா விளாட்லான்னு சொல்லிட்டு போனேன். ஏதோ விளாண்ட நண்பா. அது பின்னாடி கேம் பிளே ஓடிட்டுருக்கும். இது நண்பா எமௌண்ட்டு பாருங்கண்ணா, தட்டி விடுன்ற மாதிரி செம்மையாக இருக்கு நண்பா இந்த எமௌண்ட்டு. பட் ஆனால் இந்த எமௌண்ட்டு எவ்வளோ டைமண்டில் வரப்போகுதுன்னு தெரியல. டாப் அப் உள்ள வருமா எப்படி வரும்னு தெரியல. பட் ஆனால் நம்ம எதிரியை கில் பண்ணிவிட்டு சும்மா அப்படியே தட்டி விடுன்னு போட்டாலே மாசு தான் நண்பா. அந்த மாதிரி இருக்குது இந்த எமௌண்ட்டு. அவருண்ணா எப்படி வச்சு தரமா எப்படிலாம் நமக்கோசரமே எமௌண்ட்லாம் கண்டுபிடிக்கிறான்னு போகலாம் நண்பா. வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். அப்டேட்டில் நிறைய விதமான அப்டேட் வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு இதை பாருங்களா, இது தான்பா என்ன விரலை வைத்த ஒரு சம்பவம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்குது. எப்படின்னா இப்போ நமக்கு நாக் பண்ணிட்டா வச்சிங்க, டே மச்சான் டே எங்கடா இருக்கு, என்னை ஹெல்ப் பண்ணுறா, என்னடா பண்ணுற, எங்கடா போனேன், என்னை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம கத்தின்னு கிடப்போம். பட் ஆனால் இது எப்படின்னா நம்ம நாக்கான கூடியும் நம்மளே ரிவ்யூ பண்ணிக்க முடியும் நண்பா. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் தான் நண்பா. அது வச்சு செஞ்சுருக்கானுன்னு சொல்லலாம். நிறையா விதமான அப்டேட் நமக்கோசரம் கொண்டு வந்துட்டுருக்கானே. இந்த கேரக்டர் தான் நண்பா லுக்கேட்டா தான் நினைக்கிறேன். நேமே லுக்கேட்டா தான். பட் ஆனால் தப்பாக சொல்லி தான் வச்சுக்கேன் நண்பா. நான் தமிழ் மீடியம் தான் நண்பா. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க நண்பா. இது தேவையில்லாமல் இது பின்னாடி கேம் பிளே ஓடிட்டுருக்கோம். அப்புறம் இது அந்த புதுசாக வரக்கூடிய ஒரு அப்டேட் நண்பா. அந்த அப்டேட்டில் ஒரு மோடு வரப்போகுது. கிளாஸ் கோடு புதுசாக பெர்முடா 2.0 மேப் வந்திருக்கலான்பா. அதில் இருக்கக்கூடிய இது தான் நண்பா இது. அதில் ஒரு ஈவெண்ட், அதாவது அதில் ஒரு மோடு தான் நண்பா இது, கிளாஸ் கோட் மாதிரி. பட் ஆனால் செம்மையாக இருக்குது நண்பா. வேறு லெவலில் இருக்குது இந்த பிளேஸ்னு சொல்லலாம். இருக்க பார்த்தா பப்ஜி மாதிரியா இன்னும் வருது. ஆனால் இருந்தாலும் பப்ஜி இருந்தாலும் மொக்க தான். பட் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது நண்பா. ஃப்ரீ ஃபயர் இப்போ ரோடுலாம் பாருங்கண்ணா, ஐயோ நஜர் ரோடே தோற்றுரும் போல நண்பா. அந்த மாதிரி இருக்குது ரோடுலாம். எங்கே பார்த்தாலும் இந்த அயோட்டா கத்தி வேறு வச்சுருக்கானுங்க, என்னான்னு தெரியல. இங்கே பார்த்தா நல்லா அந்த
ஜோம்பி ஈவெண்ட் ஒன்று வந்துச்சு. அதுலேருந்து தான் அப்படியே தூக்கி ஒரு பெரிய இதாக போட்டானுங்க போல். நல்லா தான் இருக்குது. என்னடா அங்கேயும் ஓடிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் நண்பா அங்கேயும் சுற்றி காட்டுறாப்புல. அதான் நண்பா உங்களுக்கோசரம் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஜோன் வேறு சுருங்கிட்டே வரும் போல். இல்லை ஜோன் அப்படி தான் நிற்குமான்னு தெரியல. நம்ம அப்டேட் வரும்போது தான் நண்பா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் வெயிட் பண்ண நண்பா. நானும் உங்களை போல வெயிட் பண்ணுறேன். நிறையா இருக்குங்க பாரு. புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கான் நண்பா. என்னென்ன எதுனே தெரியல. எல்லா பிளேஸுமே மாறி இருக்குன்னு சொல்லலாம். வேறு லெவலில் இருக்குது. ஆனால் சர்வே பண்ணுறவன்லாம் நண்பா வேறு லெவலில். இது வந்து பர்கிட்ரி மேப்பில் இருக்க மாதிரியே இருக்குது. பெர்முடா மேப் மாதிரி தெரியலையே. ஆனால் பெர்முடா மேப் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க நண்பா. ஆனால் பெர்முடா 2.0 வெர்ஷன்லாம் பாருங்கண்ணா எப்படி வருது பாருங்கண்ணா. ஃப்ரீ ஃபயர் வெர்ஷனே மாற்றிடுவானுங்க போல். வேறு லெவலில் செஞ்சுட்டு வரானுங்க. நல்லா தான் இருக்குது. நல்லா சுற்றி காட்டுறாப்புல பாருங்க. படிக்கட்டில் பாருங்கண்ணா. நம்ம ஆதி காலத்து வீட்டில் இருக்குமே படிக்கட்டு. இன்னும் நிறைய வீடு இருக்குது எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம். அந்த மாதிரி இருக்குது படிக்கட்டுலாம். பார்க்குறாப்புல கன் இல்லை எதுவும் இல்லாமல் சும்மா நமக்கோசரம் எடுத்து போட்டிருக்காப்புல. நல்லா தான் இருக்குது. ஆனால் வெயிட் பண்ணணும் நண்பா. வெயிட் பண்ணி தான் நண்பா இதெல்லாம் பார்க்க முடியும். நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நண்பா. எப்போ வரும்னு பார்த்துட்ருக்கேன். வந்துச்சுன்னு வச்சிங்கன்னா வந்த ஃபஸ்ட் நாள் நான் தான் நண்பா கேம் ப்ளே எடுத்து போகிறேன் நண்பா உங்களுக்காக. நீலாம் விளாட்றதெல்லாம் நான் ஏன்டா பார்க்க போகிறேன்னு சொல்லுவீங்க. என்ன பண்ணுறது நண்பா, ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கண்ணா வீடியோ பாருங்கண்ணா. வீடியோ எப்படி இருக்குன்னு. இது எங்கே இந்த சுடுகாடு பக்கத்தில் இருக்குமே அந்த வீடு மாதிரியே இருக்குது. இல்லையே சுடுகாடு எப்படி இருக்குது. ஏதோ ஃபாரின் சுடுகாடு மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. ஐயோ அண்ணா அதுக்குள்ளே நிறைய பேர் அடி வைக்கிறா. ஒருத்தன் நாக்கு தலைவர் கண்ணுலாம் வச்சு இங்கே போடுறாரு. பட் பரவாயில்ல நல்லா இருக்கு. அங்கே பாருங்களா எல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு வரானுங்க போல். ஆனால் நிறையா செலவு பண்ணுறானுங்க போல். என்ன டிஎன்ஏ தூக்கி அங்கே வச்சுருக்கிறானுங்க. டிஎன்ஏ தானே அது. டிஎன்ஏ மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்கு. இதெல்லாம் இங்கே பெரிய பெரிய ஆக்ட்ரஸு ஹீரோலாம் ஆடிட்டுருப்பானுங்க அந்த இடத்துல. நல்லா தான் இருக்குது. இது வேறு நான் விளாண்டதை பார்த்தா எனக்கே டென்ஷன் ஆகுது. நல்லா தான் இருக்குது. அங்கே வரணும்பா வேறு லெவலில் இருக்குது. இதுதான் இது அந்த டேம் ஒன்று இருக்கும் தெரியுமா பெர்முடா மேப்பில். அந்த டேம் தான் நண்பா. அந்த டேமே வந்து நமக்கு வேறு லெவலில் புதுப்பிச்சு தந்துருக்கான்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட இருக்க டேமை பழைய டேமே ஒட்டு வச்சு இது பண்ணிகிட்ருக்கானுங்க. இந்த டேம்லாம் வேறு லெவலில் இருக்குது. தண்ணியை வேறு இப்போ திறந்து விட்டானுங்க சொல்லலாம். தண்ணியை ஒன்று பீச்சின்னு அடிக்குதுன்னு சொல்லலாம். இந்த தண்ணியை நம்ம ஊருக்கு விட மாட்டானுங்க. நல்லா தான் இருக்குது நண்பா டேம்லாம். இங்கே பாருங்க இவனை பார்த்து கற்றுக்கணும் நம்ம ஆளுங்களாம் டேமெல்லாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க தண்ணி. நானாக போய் முன்னாடி சர்வே பண்ணும் போது இங்கெல்லாம் நிறைய பேர் ஒழிஞ்சிருப்பானுங்க சர்வே பண்ண. நல்லா இருக்கு நண்பா வேறு லெவலில் இருக்கு. ஐயோ என்னடா வேறு லெவலில் தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டேடான்னு கேட்குறீங்களா? என்ன பண்ணுறது நண்பா, இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வீடியோ போடணும்னு கற்றுட்ருக்கேன். அது நம்ம அந்த வேறு லெவலில் தவிர வேறு எதுவும் வர மாட்டேங்குது. அப்புறம் இது பாருங்க நண்பா, இது வந்து நம்ம இப்போ ஜேச்சா பூயான்னு வரும்ல, அதையே வந்து சேஞ்ச் பண்ணி வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கானுங்க. புதுசாக இருக்குது பூயா வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கானுங்க. பாருங்க பப்ஜியில் காட்டுவானுங்களே எத்தனை கில் பண்ணீங்க எவ்வளோ டேமேஜ், அந்த மாதிரி இப்போ ஃப்ரீ ஃபயர்லேயும் கொண்டு வந்துடுவானும்பா. பாரு செமையாக இருக்குது. இது கூட நல்லா தான் கொண்டு வந்திருக்கானுங்க. முன்னாடி நம்ம நேம் இது மட்டும் தான் வரும். பட் இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வந்துட்டுருக்கு. நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி அப்டேட்லாம் வருது நண்பா. எல்லோரும் வெயிட் பண்ணி பாருங்கள். என்னடா இதுதான் நண்பா முன்னாடி சொன்னல, நம்மளை நாக் பண்ணிட்டா நம்மளே ரிவ்யூ பண்ணிடலான்னு சொல்லிட்டு. அதுதான் நண்பா அந்த பொண்ணு செஞ்சு காட்டுது. பட் இருந்தாலும் பையன் செஞ்சது நல்லா இருந்தது, பொண்ணு செய்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது. அவ்வளோதான் நண்பா. இன்னும் நிறைய ஈவெண்ட்டை பற்றி அப்டேட் பற்றி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. என்ன வாய்ஸ் தான் கொஞ்சம் காரமுடான்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க நண்பா. வேறு ஒன்றும் இல்லை நண்பா. அதை விட்டு இதுக்காகட்டு இந்த என்னோடய கேம் பிளே தான் நண்பா ஓடிட்டுருக்கோம். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அதை விட்டு நீங்கள் பாருங்கள் நண்பா, உங்களுடைய விருப்பம் நண்பா. அப்படி இல்லை நீ விளாண்டதை நான் ஏன்டா பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா அதை தள்ளி விட்டு போயிட்டே இருங்க நண்பா. அப்புறம் நண்பா இன்னும் இதுக்கப்புறம் தான் நண்பா மெயினான இதை பற்றி பார்க்க போகிறேன். என்னென்னா நம்ம சேனலில் 100 சப்ஸ்கிரைபர் வந்துட்டா 5 பேர்த்துக்கு வந்து அலோ கிஃப்ட்டு சென்ட் பண்ணுறதா இருக்கு நண்பா. டேய் இதை தாண்டா அப்போதே நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கானே, இன்னும் அவனுக்கு கிஃப்ட்டு சென்ட் பண்ணது இல்லையாடான்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை நண்பா. என்னன்னா இப்போ
நம்ம வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள தான் நண்பா வந்து gift சென்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் நம்ம அப்படி இல்லை நண்பா. நம்ம வந்து தெரியாதவங்களுக்கு கூட gift சென்ட் பண்ணுவோம் நண்பா. அதுதான் நண்பா. நானும் ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்தேன்னா அதனால தான் நண்பா சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. யார் மேக்ஸிமம் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் கிவ்அவே. அப்படிலாம் இல்லை நண்பா. ஓகேவா? யார் அதிகமாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இல்லை நண்பா கிவ்அவே. நம்ம சேனலை வந்து யார் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும், அப்படி இல்லைன்னா வந்து ரேண்டமாக வந்து ஒரு கமெண்ட்டரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அளவுக்கு சென்ட் பண்ணுவோம் நண்பா. ஓகேவா? இதுக்காட்டு வந்து என்னோடய கேம் ப்ளே வரும் நண்பா. இதை விட்டு பேசி உங்களை அறுக்க விரும்பலை. இதுக்கிட்ட என்னுடைய கேம் ப்ளே அங்கேயும் ஓடிட்டுருக்கும். அதை பாருங்க நண்பா. அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க நண்பா. ஓகே பாய்.